வருஷம் ஆயிடுச்சு. 2020 ஏப்ரல் வந்தால் 20 வருஷம் ஆகிடும். இந்த 19 வருஷத்தில் நாங்கள் வந்து இதை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் புது ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், சாம்சங். அது வந்து அது வாங்கும்போது இதை போட்டுட்டா இது ஒரு 500 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் அவர் சொன்னார் 19 இயர்ஸ்ன்றதுனால அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. 19 வருஷம்னா அது டேமேஜ் ஆகி அப்படியே இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், நான் நல்ல இதில் தான் வச்சுருக்கேன். ஒவ்வொரு ரேக்லாம் கூட புதுசாக தான், அப்படியே புதுசாக இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். இங்கே கீழெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கூட இதெல்லாம் அப்படியே சுத்தமாகவே எப்போவுமே மெயின்டெனன்ஸ் நல்லா வச்சுருந்தேன். அதனால் அவர் அந்த 500 ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொன்னதுமே எனக்கு மனசு கேட்கல. அதை விட யாருக்குன்னா கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, அதனால் என் ஃப்ரெண்டுக்கு அதை கொடுத்துடலாம் அப்படின்னு நான் இருக்கேன். பின்னாடி கூட வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து 165 லிட்டர்ஸு, 230 வோல்ட்ஸு கெல்வினேட்டர் ஃப்ரிட்ஜ். இது பழைய மாடல் தான், ஆனால் கூட சுத்தமாக இருக்கும். கீழெல்லாம் கூட பாருங்கள், அது துரு பிடிக்காமல் இது வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. கொடுக்கவும் மனசு இல்லை, ஆனால் யாருன்னா யூஸ் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, அதுக்கு மனசு இருக்குது. ஆனால் இதை விற்கிறதுக்கு 500 ரூபாய்க்கு அநியாயமாக கொடுக்குறதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். சுத்தமாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்கன்றது வந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அது எப்போ பார்த்தாலும் நான் என்ன செய்வேன், மந்த்லி ஒன்ஸ் இதை வந்து க்ளீன் பண்ணுவேன். இதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம ஈர துணி வச்சு தொடச்சி எடுக்கணும். இந்த ஓரெல்லாம் ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துடணும். ஏதாவது வைக்கும் போது கூட இழுக்கிற மாதிரிலாம் எடுத்தோம்னா இதெல்லாம் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகும். அப்படி இழுக்காமல் மெதுவாக வச்சு மெதுவாக எடுத்தோம்னா ஸ்க்ராச்சஸ் ஆகாது. அப்புறம் நான் மாதத்துக்கு ஒரு முறைனாலும் நம்ம இந்த கரண்ட்டெல்லாம் ஆஃப் ஆச்சானா கூட கொஞ்சம் பிசு தன்மை வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஈர துணி வச்சு சிஃப் அது மாதிரி வச்சு இந்த ஸ்டாண்டை இப்படியே கழட்டலாம். இப்படியே கூட கழட்டலாம். இப்படி கழட்டி இப்படி எடுத்து அழகாக சுத்தம் பண்ணி மறுபடியும் காய வச்சு அப்படியே போட்டுட்டோம்னா எப்போவுமே இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறைனாலும் நம்ம சுத்தம் பண்ணோம்னா இது மாதிரி வருஷங்கணக்கு 19 வருஷம் ஆனால் கூட இது இப்படி இருக்குதுன்னா நம்ம மாதத்துக்கு ஒரு முறை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எந்த ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை இது போல் காயெல்லாம் கூட ஒரு கவரில் போட்டு தான் வைக்கணும். அப்போ தான் வந்து இதில் கரெல்லாம் படியாது, ஃப்ரிட்ஜ் மேலே ஒரு கரெல்லாம் வராது. இது கூட இந்த பாட்டம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த இது எடுத்துனா கூட அது மாதிரி நம்ம பாலெல்லாம் வச்சோம்னா கூட கவராக வாங்கி அப்படியே ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிறத விட நம்ம காய்ச்சி வச்சிட்டோம்னா அந்த லீக் ஆகிறது, அந்த பின்னாடி பக்கம் பால் கொட்டுறது அதெல்லாம் இருக்காது. அந்த தண்ணி கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா கூட பின்னாடி டப்பில் தண்ணி சேரும். அதில் தண்ணி மட்டும்தான் இருக்குமே தவிர அதை எடுத்து கொட்டிடலாம். ஆனால் பால் மற்ற இதெல்லாம் வந்து கொட்டுறதுக்கு சான்ஸ் இருக்காது. நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. பால் வாங்கினா காய்ச்சி வச்சிடணும். காய்கறியோ எதுனா வாங்கினா கூட முடிஞ்ச வரைக்கும் ஒரு டப்பர்வேர் பாத்திரங்க அந்த மாதிரி எலுமிச்சம் பழம்லாம் வாங்கினா கூட 10 நாள் கூட வைப்பேன். டப்பர்வேர் கண்டெய்னரில் போட்டு வச்சேன்னா, கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் ஒரு கவரில் போட்டு வச்சேன்னா அது கருப்பு கலரு இந்த இதெல்லாம் கரெல்லாம் படியாது. எந்த காய்கறி வாங்கினாலும் கவரில் போட்டு வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜினுடைய இந்த பாக்ஸில் கரை படியாது. அதனால் நீங்கள் கூட இனிமேல் இப்படி மெயின்டைன் பண்ணிங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். 19 வருஷம் இது வந்திருக்குன்னா பார்த்துக்குங்களேன்.